நண்பர்களே, இந்த வண்டி ரியர் ஆக்சில் உடஞ்சிருந்துச்சுன்னு சொல்லியிருந்தோம்ல. ஆஹா. அத இங்க பாருங்க எப்படி உடஞ்சிருக்கிறேன். சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா. வேற ரியர் ஆக்சில் வாங்கியாச்சு. இந்த ரியர் ஆக்சில் பக்காவா இருக்குது, எந்த கிராக்கும் இல்லை. இப்போ இந்த வண்டியில் இந்த ரியர் ஆக்சிலை பிக் பண்ண போகிறோம். ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. punto அது. வேற ரியர் ஆக்சில் வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான். போடுறா வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க எங்கெல்லாம்? எப்படி கிராக் ஆயிருக்கு பாருங்க. இந்த வண்டியில் எல்லாமே நல்லா இருக்குது. ஃபிட் பண்ண போகிறோம். நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல. ரொம்ப நன்றி.